ஹலோ கைஸ், ஸோ வெல்கம் பேக் டு சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம மூணார் ட்ரிப்பில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ அது ஏதோ ஃபால்ஸா, ஐயோ கும்பகரை ஃபால்ஸ் போக போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இருந்துச்சுன்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதாக பழகுது. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் இப்போ தெரியும். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு தேனியில் இருக்கோம் கரெக்டாக. மழை அப்படியே பயங்கரமாகுது. இதுனா நம்மக்கிட்ட வருது மழை. ஸோ கைஸ், இன்னைக்கு தான் நம்ம ஃபோன் உடஞ்சிது. பயங்கரமாக டிஸ்பிளேலாம் போட்டு உடஞ்சிடுச்சு. ஏன்னா இப்போ நான் இப்படி எடுத்தனாலே உடையுது. ஃபுல்லாக மழை. ஹில் ஸ்டேஷன் தான். எனக்கு ஒரு மாடி இருந்தால் போதும், மேலே போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வருவேன். ஆனால் எனக்கு மாடி யாரும் கொடுக்கல. ஸோ கொடுக்காதனால இப்படி நடந்து போயிட்டுருக்கேன். சீக்கிரமாக போகணும் முடிஞ்ச அளவு. அது ஒரு நல்லது. ஓ மை காட். ஸோ வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். அப்படி நான் காட்டுறேன். ஒரே நிமிஷம் இருங்க. பயங்கரமாகுது. ஒருத்தருக்கும் கிட்டத்தட்ட மலையோட சொல்லும்போது பயங்கரமாகுது. ஓகே கைஸ், நான் அப்படியே காட்டுறேன். நீங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சொல்ல போகிற விஷயம் உங்களுக்கு புரியும். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருந்தது சீசன் 1. ஸோ இது சீசன் 2. சீசன் 1ல் நீங்கள் பார்த்துருக்கிறது கேஜெட்ஸ் பேக்கிங், ட்ரெஸ் பேக்கிங், அப்புறம் நிறையா பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போது இனிமேல் நீங்கள் பார்க்க போகிறது ஃபால்ஸு, மூணாறு, இதெல்லாம் வரும். Oh my God, what a view. ஐயோ கருமாட்டான். இதை வேறு பிடிச்சிக்கிட்டே இருக்கணும் ஸ்க்ரீனை. இதெல்லாம் ஃபோனை வந்து கீழே விழுந்துருதுப்பா. ஃபோன் அப்படியே இல்லை, டிஸ்பிளே உடஞ்சிருச்சு. சொன்னல நான் ஃபீனிக்ஸுக்கு, அப்படியே உடஞ்சி தனியாக புட்டுட்டு வருது கையோட. என்னடா இது. இப்போ நம்ம ஃபால்ஸ் போக போகிறோம், கும்பக்கரை ஃபால்ஸ். ஸோ கைஸ், அதான் தேனி ஊரோட. ஸோ கைஸ், அப்படியே நீங்கள் வீடியோ பாருங்கள்.
வெரி ரேர் பவர். I tried so hard and got so far, but in the end, it doesn't even matter. I had to fall to lose it all, but in the end, it doesn't even matter. I tried so hard and got so far, but in the end, doesn't even matter. I had to fall to lose it all. In the end, it doesn't even matter. வேற லெவலில் இல்லையா செங்குத்தா. இப்போ நம்ம ட்ரெக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேலே போகிறோம். போயிடலாம் சீக்கிரமாக ஓடலவே. காஸ்டியூம் பற்றி சரியான முடியாது எனக்கு. இப்போ நம்ம இப்படியே தான் எடுத்துகிட்டு போகணுமா. காக்கா வேற கையில் ஆகி போயிடுச்சு பாருங்க. தெரியும்னு நினைக்கிறேன். நடக்கிறது ஒரு மாதிரி மூச்சு வாங்குற மாதிரி இருக்கு. இட்ஸ் ஓகே, பார்த்துக்கலாம். ஓகே, ஓகே. ஸோ இது கொடைக்கானல். வேணா ஓகே, வா. ஒரு ஃபீல் கொடுக்குது, நியூ ஃபீல் கொடுக்குது. எனக்கே தெரில என்ன ஃபீலுன்னு. ஸோ பயங்கரமாக இருக்குது. ஓ மை காட், அப்பாடா. நான் சரியான சட்டையெல்லாம் ஊற்றுட்டு குளிக்கலான்னு பிளான் வச்சுருந்தேன். அப்புறம் பண்ண வேலையை பார்த்த உடனே அந்த காக்கை பீப்பென்ற உடனே சட்டையோட குளிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். ஏன் எனக்கு அவ்வளோ மூச்சு வாங்குதுன்னா, இப்போ நான் வந்து ஓடி வந்தேன் அங்கேருந்து. அதனால் லைட்டாக கொஞ்சம் மூச்சு வாங்குது. போக போக சரியாகும் எல்லாம். அவ்வாடா, என்னடா காமெடி ஆகுது. கொடைக்கானல் ஹில்ஸ் அண்ட் ரைடிங். சுகைஸ் மழை தெரியும் நினைக்கிறேன். மேலே உங்களுக்கு தெரிஞ்ச அளவு நல்லது கைஸ். இல்லைன்னா அவ்வளோதான், மாட்டிக்கினார் ஒருத்தர் தான். என்ட்ரன்ஸ் பயங்கரமாக பீலாக். என்ட்ரன்ஸே பயங்கரமாக இருந்துச்சு கைஸ். அந்த ட்ரெக்கிங்கில் வழியாக தப்பிச்சு வந்துட்டோம். ஸோ இங்கே மங்கின்றாங்க. மங்கியை காணும், காக்கா தான் ஓடுது. இட்டாச்சி பறகுறாப்புல. ஓ மை காட், ஃபுல்லாக ட்ரெக்கிங் என்ன நினச்சேன்னா இப்படி ஆயிடுச்சுப்பாங்க. ஸோ எனக்கு வேறு வழியே இல்லை. யோ ஏன் நடக்குது? ஏன் இடம் இது பயங்கரமாகுது. நம்ம மட்டும்தான் ரைடு போட்டுக்கிட்டு இருக்கோம், மற்ற யாருமே ரைடு போகல. ஸோ சிறப்பான தரமான சம்பவம் இனிமே தான் பார்க்க போகிறீங்க. அம்மா அட படா வராம பாருங்க. ஸோ நம்ம எப்படியே போகலாம். Oh my god, what is this?
உதிரும் ஃபோட்டோ ஷூட். ஸோ கைஸ் பயங்கரமாக இருக்குது மலையே. இப்போ என் காட்டுறதுனா அது கூட எங்கேருந்துடா வருது. ஸோ கைஸ் ஃபுல் ட்ரக்கிங் கைஸ். இந்த ஃபுல்லாக ட்ரக்கிங் தான் பண்ண போகிறோம். Oh my god, it was very nice. ப்ளீஸ் இந்த ட்ரைபாடை எப்படிலாம் வச்சு வீடியோ எடுக்க முடியுமான்னு இருக்கு. அவ்வாடா இருங்க காட்டுறேன். மலை மலை மலை. இது ஃபோன் எதுக்காக வாங்கினேன்னா இந்தமாரி மலை அதுமாரி பிளேசஸ்லாம் கிளியராக வந்து ட்ரெக் ஆகும். அதனால தான் நான் அந்த ஃபோனை வாங்கினேன். Oh my god. டடண்டா ரண்டன் டடன் டடா ரண்டா ரண்டன். ஐயோ இது சரி பண்ணு. ஓகே சரி பண்ணியாச்சு. நீங்கள் அப்படியே பாருங்கள். உப்பாரி சுற்றி வந்து என்ன இருக்குன்னு சொன்னாங்கன்னா புலி இருக்குன்னு சொன்னாங்க. ரைட்டாக எனக்கு தெரிஞ்சு புலி, ஏன்னா இது ஃபாரஸ்ட்டுன்றதால புலி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. கோட்ரி ஃபாரஸ்ட். அடுத்து வந்து வேறு எதுவும் இருக்குதுன்னு சொன்னாங்க. அது பேர் என்னன்னு தெரில. எருமைன்னு நினைக்கிறேன். காட்டெருமை. ஆக்சுவலாக காட்டெருமையும் இது உள்ளே இருக்குதுன்னு சொன்னாங்க. எனக்கு எவ்வளோ கிளியராக தெரில இருக்கா இல்லையா அப்படின்னு. ஆனால் உள்ளே போகிற ட்ரக்கிங் எப்படி தான் இருக்குது ரோடு. இட் வாஸ் வெரி நைஸ் பைட். ஓகே கொஞ்சம் ஸ்பீடாக போகலாம். ஒரு மலை மேலே ஏறினா எப்படி இருக்கும். செங்குத்தாக போய்கிட்டு இருக்கு. சவுண்டு சவுண்டு சவுண்டு. சவுண்டு கேட்டுருந்தீங்க நினைக்கிறேன். சைட்லேருந்து எப்போனா புலி வரும். புலி வரும்னு சொல்லி என்ன பயமுடுத்துறேன் தெரியும் நினைக்கிறேன். பாட்டு பாடுறா தம்மே கிசான்ட்டு. சை உண்மை கீரி பிள்ளையா. சவுண்டு கேட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ் ஏதோ பெருசாக இருக்குது கைஸ். அங்கே ஏதோ இருக்குது. அது என்னன்னு தெரில. ஏதோ ஓடுது தெரியுதா உங்களுக்கு? கேட்கும்னு நினைக்கிறேன். காலடி தடம். ட்ரக்கிங் லைட்டாக பயமாக இருக்குது. ஸோ ஓடிடு ஓடுறோம். அம்மா வந்துச்சு கைஸ். ஓடியாட்டேன். அந்த சவுண்டு எனக்கு கேட்குதுங்கண்ணே. பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கோம். பாதி தூரம் ஏறிட்டோன்னு நினைக்கிறேன். நான் அக்கடி காட்டுறேன் உங்களுக்கு. சுற்றி ஒரு ரீல்ஸ் ஒன்று தெரியுதா உங்களுக்கு? ஒயிட் ஆங்கிளில் காட்டுறேன். வெயிட் பண்ணுங்கள். ஐயோ ஒயிட் ஆங்கிளில் பார்த்தா தான் ஏன் பயங்கரமாகுது. ரோடு மாரி இருக்குயா ஒயிட் ஆங்கிளில் பார்த்தா. இன்னும் நம்ம மேலேயே மேலே போக ஆரம்பிக்கணும். ஸோ இனிமேல் தான் நம்ம பயணம் ஆரம்பிக்க போகுது. ஸோ பொறுமையாக ஓடணும். இது 1 கிலோமீட்டர் இன்னும் ட்ரெக் பண்ணணும்னு சொன்னாங்க. எனக்கு என்னமோ சம்திங் தெரில, பார்க்கலாம். ஆமாம் இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு மலை மேலே ஏறிட்டுருக்கோம். ஆமாம் கைஸ். ஸோ கிட்டத்தட்ட இப்போ நம்ம ஒரு மலை மேலே ஏறிட்டுருக்கோம். கும்பகாரி ஃபால்ஸ் தான் இது. அந்த மலை ஆக்சுவலாக அந்த மலை இருக்குது. அந்த மலை வரட்டும் காட்டுறேன். அந்த மலைக்கு அடிவாரத்தில் இருக்குங்க. ஸோ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வேறு அப்படி என்னடா இருக்குது உள்ளன்னு கேட்குறீங்களா? வெயிட் பண்ணுங்கள். ஐ வில் ஷோ என்ன நினச்சிங்கண்ணே, நான் காட்டுவேன், கண்டிப்பாக காட்டுவேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பேட்ரி கார் போயிடுச்சு. அதில் வந்து லக்கேஜ் எல்லாரையும் கொடுத்துட்டு வயசானவங்க எல்லாரையும் ஏற்றி விட்டோம். ஸோ யங் பீப்புள்ஸ் மட்டும் வந்திருக்கோம். மை காட்
இட் வாஸ் வெரி நைஸ் இன் ஒயிட் ஆங்கிள். ஒயிட் ஆங்கிளில் பயங்கர மாதிரி இடமே. ஸோ அங்கே ஒரு மலை தெரியுதுன்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு மலை தெரியுது இல்லையா, இது காஞ்சூம். அங்கே ஒரு மலை தெரியும். அந்த மலைக்கு அடி ஓரத்தில் தான் இருக்குது இந்த இது. ஸோ எல்லாம் பி சேஃபாக இருக்கணும் எப்பயுமே. வந்துட்டோம்னு நினைக்கிறேன், ஓரளவு வந்திருப்போம். ஸோ வந்துட்டோன்னா காட்டுறேன், நான் அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, இந்த பேட்டரி வண்டி இல்லைண்ணா, எல்லாம் பஸ்ஸு எல்லாம் பூச்சி. ஓகே, காட் இட் வாஸ் வேறு லெவல். தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. காட்டணும் நம்ம சவுண்டு கேட்கணும். ஸோ இப்போ நம்ம ட்ரக் பண்ணி போகலாம். காட் இட் வாஸ் வேறு லெவல். ஓ மை காட். இப்போ ஃபஸ்ட் நான் குற்றாலம் வரும்போது தான் அதெல்லாம் எடுக்கலை. குற்றாலம் வரும்போது தான் இப்போ தான் எடுக்கிறேன். நீங்கள் பாருங்கள். நான் அப்படியே கொஞ்சம் சுற்றி பார்க்குறேன், காட்டுறேன். வந்து இது முருகர் சிலை, அங்கே விநாயகர் சிலை இருக்குது. ஸோ இதுக்கு தான் பார்த்து மேலே வந்து விழுந்துக்கிட்டே இருக்குது. என்னன்னு தெரியல, குரங்குங்க தான் அதான் தொல்லை பண்ணோம். ஓ மை காட், இட் வாஸ் வேறு லெவல் கைஸ். நான் முன்னாடியே சொல்கிற மாதிரி தான், எப்பயுமே சொல்லுவாங்க இட் வாஸ் வேறு லெவல்ட்டு. அப்படி இந்த தண்ணி இல்லை, அங்கேயும் போகலாம். ஏய் பார்த்து வாங்க எல்லாம். எங்கே போகிறேன்? போ, அங்கே போய் உங்கள் அம்மாவோட வா. நல்லா தான் இருக்குது. சரி, இப்போ நம்ம செருப்பு எறும்பு ஏறுதுடா, பைத்தியங்களா. ஐயோ, தண்ணி கடுகடுத்துங்க. எப்படி இறங்குது? ஐயோ, சரி நைஸ் கைஸ். தெரியும் நினைக்கிறேன். கரும கொஞ்சம் விட்டோன்னு வைங்களேன், மீன் காலை கடிக்குதுங்க வந்து. அம்மாடி, ஆசைக்கு இல்லை இறங்கிட்டோம். வாங்க போகலாம். சரி, இப்போ நம்ம போகலாம். நம்ம வந்து அங்கே நின்று பார்த்துட்டோம். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக கீழே போகிறது நல்லது விரும்புகிறேன். அப்புறமா வந்து இங்கே வந்து குளிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கீழே போகிறோம், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு எங்கே குளிக்கணும்னு சொல்லிருக்காங்க பாருங்க. இதுக்காகவே அங்கேருந்து வந்தோம். ஏன் நடக்குது? ஸோ எனக்கு தெரிஞ்சு வீடியோ எடுக்கலாம் நினைக்கிறேன். ஸோ இப்போ எங்கே போகலாம்? வெயிட் பண்ணுங்க. கீழே போகலாம், இருங்க, கீழே போய் காட்டுறேன். குளிந்து பயங்கரமா இது. அம்மா அம்மா, யோ இல்லை. எர்றா அண்ணா உள்ள போட்டாங்க. அந்த முடிவெல்லாம் இங்கே
ஹீரோ கோழியாட்டம் நின்றுட்டு இருக்கீங்கண்ணா. நம்ம அடுத்து போக போகிறது அந்த ஃபால்ஸ் தான். அங்கே போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாபா சரி ஜாலி பண்ணு ஃபுல் பண்ணு. அங்கே போகணும்னு தோணுது. So guys, कविता पाठ ललित ना वाली So guys, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. கும்பங்கரை இதான்டா. ஃபோனில் தண்ணி படாது நன்றி. ஃபோனில் தண்ணி படலாம் அது வரையும் ஓகே. அதுக்கு தான் இது பிடிச்சிருக்கேன். பயங்கரமாக இருக்குது. இப்போ வெரி ஃபன், ஸோ ஃபன். நீங்களும் வாங்க கும்பங்கால் ட்ரை பண்ணிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு நோ ப்ராப்ளம். உள்ளே போடலாங்க. ஸோ இதுக்கு மேலே ஃபோன் இருந்த ஆபத்து ஆன் பண்ணிட்டேன். அப்பா ஸோ என்னால் எவ்வளோ முடியும் நாங்கள் போக போயிட்டு வா. சரி இந்த ஃபோனை கொஞ்சம் சேவ் பண்ணுங்க. அதுதான் நமக்கு இப்போதைக்கு முக்கியம். ஃபோனை சேவ் பண்ணிட்டா போதும். தண்ணி உள்ள டான்ஸ் ஆட நல்லா போடா. ஏய் இன்னும் பயப்படா. இதுவே ஜஸ்ட் ஸோ பயங்கரமாக இருக்கு. இட் வாஸ் வெரி நைஸ். பயங்கரமாக இருக்கு. வைப் பண்ணலாமா? மீன் தான் கடிக்குது. பாடே இல்லை
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபுல்லாக என்ஜாய்மெண்ட் பண்ணோம். ஸோ நீங்களும் என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ விஷயம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பெல் ஐக்கான் ஆல் ஆஃப் பெல் கொடுங்க. ஸோ டாடா பை, see you, take care, bye.